வணக்கம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற பிளான்ட் பேர் காஸ்டஸ் இக்னியஸ். இதுக்கு இன்சுலின் பிளான்ட்னு ஒரு பெயர் இருக்கு. இப்போ சமீப காலமாக வயசு வித்தியாசம் இல்லாமல் எல்லாருக்குமே நீரிழிவு நோயான சக்கரை வியாதி அதிகரிச்சுட்டே வருது. இவங்களுக்கெல்லாம் கிடைச்ச வரப்பிரசாதம் இந்த இன்சுலின் பிளான்ட்னு சொல்லலாம். இந்த இலைகளை நம்ம கழுவி டெய்லி துளசி கற்பூரவள்ளி மாதிரி சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா இதில் இருக்கிற கார்சோலிக் ஆசிடுங்கிறது நம்ம பேன்கிரியாட்டிக் செல்ஸ் இன்சுலினை சுரக்க செய்யுது. பிளட்ல இருக்கிற குளுக்கோஸ் லெவலை கட்டுப்படுத்தி சக்கரை வியாதி வராமல் தடுக்கக்கூடிய இந்த முக்கியமான இன்சுலின் ஹார்மோன் இந்த இலையை சாப்பிட்றது மூலயமா கிடைக்குதுங்கிற இன்ஃபர்மேஷனை உங்களுக்கு தெரிஞ்ச சுகர் பேஷண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. அதோட ஊட்டச்சத்து குறைபாடுக்கும் இந்த இலையை சாப்பிட்றதுனால நியூட்ரிஷன் ரெப்ளனிஷ்மெண்ட் நடக்குது. ஸோ இதில் அயன், கால்சியம், பொட்டாசியம், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸும் இருக்குது. ஸோ யார் வேணாலும் கன்சியூம் பண்ணலாம். இந்த செடி ஈஸியாக நர்சரியிலேயே கிடைக்கக்கூடியது தான். நட்டு வச்சாலே எல்லா கிளைமேட்லேயும் வளரக்கூடியது தான். அந்த லீஃபும் அரைநெல்லிக்காய் மாதிரி ஒரு லைட்டாக புளிப்பான டேஸ்ட் கொண்டது தான்.